Hi friends, welcome to poriyalaninpayanam. Previous videosல நம்ம எதை பற்றி பார்த்துருப்போம் அப்படின்னா plain turning and first turning அதுக்கான total timing அதாவது மெஷினிங் டைமை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம். சரிங்களா? இந்த வீடியோஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டேப்பர் டர்னிங். ஓகேங்களா? டேப்பர் டர்னிங்னா என்னது, அதுக்கான மெஷினிங் டைமை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கான ரிலேஷன்ஷிப்பை இந்த வீடியோஸில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே போல் டேப்பர் டர்னிங் அட்டாச்மெண்ட் வந்து நம்மளுக்கு 4 அட்டாச்மெண்ட் இருக்குது. அதாவது காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தட், டெயில் ஸ்டாக் மெத்தட், டேப்பர் அட்டாச்மெண்ட் மெத்தட், ஃபார்ம் டூல் மெத்தட். இந்த 4 மெத்தடும் யூஸ் பண்ணி எப்படி டேப்பர் டர்னிங்கை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த வீடியோஸில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு டேப்பர் டர்னிங். டேப்பர் டர்னிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஒரு ரா பீஸ். ஓகேங்களா? ஒரு ஒர்க் பீஸை எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு தேவையான ரெக்கார்ட் டேப்பர் ஆங்கிளுக்கு ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் வந்து டேப்பர் டர்னிங். ஓகேங்களா? இந்த இடத்துல டேப்பர் டர்னிங் வந்து ஆங்கிள் வந்து தீட்டா. ஓகேங்களா? இது நார்மல் ஆங்கிள்னு சொல்லலாம். இன்க்ளூடட் ஆங்கிள் அப்படின்னா நம்ம 2 தீட்டாவாக எடுத்துப்போம். சரிங்களா? கரெக்டாக ஞாபகம் வச்சுக்குவோம். இன்கேஸ் இன்க்ளூடட் ஆங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கொஷினில் கொடுக்குறாங்க அப்படின்னா 2 தீட்டா. ஓகேங்களா? நார்மலாக ஆங்கிள் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வெறுமனைக்கே தீட்டா மட்டும் எடுத்துக்கணும். சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா இனிஷியலி இருக்கக்கூடிய டயாமீட்டர் D0 அண்ட் ஃபைனல் டயாமீட்டர் வந்து DF. ஓகேங்களா? இல்லை எப்பயும் போல தான் ஸ்மால் டின்றது என்ன அப்படின்னா டெப்த் ஆஃப் கட். ஓகேங்களா? D0 இனிஷியல் டயாமீட்டர், DFன்றது ஃபைனல் டயாமீட்டர், Lன்றது ஒர்க் பீஸோட லென்த். ஓகேங்களா? இந்த இடத்துல L1, L2, L3, L4, L5 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னென்னு பாருங்கள். inclined length of tool travel in a given cut. ஓகேங்களா? length of tool travel in a given cut அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதாவது ஒரு கட் பண்ணும் போது அந்த டூல் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த லென்த். ஓகேங்களா? ஒவ்வொரு கட்டுக்கும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லென்த் இருக்குது. ஓகேங்களா? இந்த டேப்பர் டர்னிங்கில் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கட்டுக்குமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லென்த்தை நம்ம கட் பண்ணுவோம். அதுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டைமிங் எடுத்துக்கும். சரிங்களா? அதுதான் இந்த இடத்துல L1, L2, L3, L4, L5ன்னு சொல்லிட்டு ஜென்ரலாக இந்த இடத்துல LN அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதிலிருந்து டயாமீட்டர் ரெடியூஸ்ட். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த டீட்டானா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டீட்டா வந்து நம்மளுக்கு டேப்பர் ஆங்கிள். ஓகேங்களா? டேப்பர் ஆங்கிளை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னா டேப்பர் ஆங்கிள். ஓகேங்களா? டீட்டா. ஸோ டேப்பர் ஆங்கிள் தீட்டாவை இதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா tan தீட்டா ஈக்குவல் டு D0 மைனஸ் DF டிவைடட் பை 2L. ஓகேங்களா? இந்த ஈக்குவேஷன்ஸிலிருந்து தீட்டா மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும் போது tan இன்வர்ஸ் ஆஃப் D0 DF டிவைடட் பை 2L. அதாவது கொஷின்ஸில் இனிஷியல் டயாமீட்டர் அண்ட் ஃபைனல் டயாமீட்டர் அண்ட் டோட்டல் லென்த் கொடுத்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ ரெக்கார்ட் ஆங்கிள் கேட்குறாங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை யூஸ் பண்ணி நம்மளுக்கு தீட்டாவை ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா? இது சின்ன ரிலேஷன்ஷிப் தான். நம்ம இந்த ட்ரையாங்கிள், ஓகேங்களா, அந்த ட்ரையாங்கிள் எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை ஆகிடும். சரிங்களா? இதிலிருந்து இப்போது ஃபஸ்ட்டு டயாமீட்டர் ரெடியூஸ்ட். ஓகேங்களா? டயா ரெடியூஸ்ட் பர் கட். டயா ரெடியூஸ்டு பர் கட் எவ்வளோ அப்படின்னா 2D. ஓகேங்களா? ஏன்னா ஒரு கட்டுக்கு ஒரு D மட்டும் இந்த இடத்துல ரிமூவ் பண்ணுறது கிடையாது, சேம் இந்த இடத்துலையே நம்மளுக்கு ரிமூவ் ஆகும். கரெக்டாங்களா? ஸோ அதனால தான் வந்து பர் கட்டுக்கு 2D டயாமீட்டர் வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்பர் ஆஃப் கட். நம்பர் ஆஃப் கட் ஈக்குவல் டு D0 மைனஸ் DF டிவைடட் பை 2D. ஏன்னா பர் கட்டுக்கு 2D டயாமீட்டர்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிறதுனால டிவைடட் பை 2D. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டைம் பர் கட். டைம் பர் கட் ஈக்குவல் டு L டிவைடட் பை FN. Fன்றது நம்மளுக்கு தெரியும், ஃபீட் வெலாசிட்டி. Fன்றது ஃபீட் அண்ட் Nன்றது ஸ்பீட். ஓகேங்களா? என்னென்னு சொல்லிட்டு தெரியும், 1000 V டிவைடட் பை πD. இதுக்கு முன்னாடி எல்லாம் சேம் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த இடத்துல ஒன்று வேரியேஷன்ஸ் பர் கட்டுக்கு எது வேரியேஷன் ஆகுது அப்படின்னா இந்த L மட்டும் நம்மளுக்கு வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு இந்த L மட்டும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். L வந்து நம்ம ஜென்ரலாக இப்போது இந்த ப்ராசஸில் எப்படி எழுதலாம் அப்படின்னா LN ப்ளஸ் AP ப்ளஸ் OR. ஓகேங்களா? அப்ரோச் அண்ட் ஓவர் ரெசிஸ்ட். இந்த LNன்றது நம்மளுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் கட் இருக்கோ அத்தனை நம்பர் ஆஃப் லென்த்ஸ் வந்து
அவைலபிளாக இருக்கும். அது L1 L2 L3 இந்த டயக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இது நம்ம ஜென்ரலாக எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு LNனை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். கரெக்டுங்களா? அதுக்கு ரிலேஷன்ஷிப் பாருங்கள், சின்னதாக டயக்ராம் மூலிமா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் இது L1ன்னு எடுத்துப்போம். இதோட ஆங்கிள் வந்து தீட்டா, இதோட D. ஓகேங்களா? இது எந்த இடத்துல எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல எடுத்துருக்குறேன். ஓகேங்களா? இதை தான் நம்ம எக்ஸாகரேட் பண்ணிவிட்டு நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் பெருசாக. ஓகேங்களா? இதிலிருந்து sin தீட்டா ஈக்குவல் டு D/L1. நம்மளுக்கு தேவையானது L1 மட்டும்தான். ஸோ L1 ஈக்குவல் டு D/sin தீட்டா. 1/sin தீட்டா தெரியும் நம்மளுக்கு கொசிகன் தீட்டான்னு சொல்லிட்டு. ஸோ D இன்ட்டு கொசிகன் தீட்டா. ஓகேங்களா? இப்போ ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா இது L1க்கு D இன்ட்டு கொசிகன் தீட்டா. ஓகேங்களா? இதுவே வந்து L2க்கு இந்த ப்ராசஸ் எப்படி சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னா L2க்கு வந்து 2D கொசிகன் தீட்டாவாக நம்மளுக்கு சேஞ்சஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இன்கேஸ் ஆஃப் L3க்கு எப்படி சேஞ்சஸ் ஆகிருக்கும் அப்படின்னா 3D கொசிகன் தீட்டாவாக சேஞ்சஸ் ஆகிருக்கும். அதாவது இதோட ஜென்ரல் ஃபார்முலா என்ன அப்படின்னா Ln ஈக்குவல் டு n டைம்ஸ் ஆஃப் D கொசிகன் தீட்டா. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுக்கு ஜென்ரல் ரிலேஷன்ஷிப். ஓகேங்களா? இந்த ஜென்ரல் ரிலேஷன்ஷிப்பை யூஸ் பண்ணி நம்மளுக்கு இந்த இடத்துல இப்போ நம்ம இந்த ஃபார்முலாஸில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த ஃபார்முலாஸில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு எல் வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா டோட்டல் டைம் ஈக்குவல் டு L/Fn. இது வந்து ஜென்ரல் ஃபார்முலா. இதிலிருந்து L மட்டும் நம்ம எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா 1/Fn வச்சுப்போம். இந்த L வந்து L1 ப்ளஸ் L2 ப்ளஸ் L3 ப்ளஸ் எக்ஸட்ரா. இது வந்து போயிட்டே இருக்க போகுது. எத்தனை நம்பர் ஆஃப் கட்ஸோ அத்தனை நம்பர் ஆஃப் கட்ஸ் வரைக்கும் இது வந்து போயிட்டே இருக்கும். கரெக்டுங்களா? இது தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது இதிலிருந்து ஃபார்முலாஸ் எப்படி சேஞ்சஸ் ஆகுன்னு பாருங்கள். 1/Fn. இந்த L1க்கு நம்மளுக்கு ஃபார்முலாஸ் தெரியும் D கொசிகன் தீட்டா. அதே போல் L2க்கு 2D கொசிகன் தீட்டா. இப்போ இன்கேஸ் ஆஃப் L3க்கு 3D கொசிகன் தீட்டா ப்ளஸ் எக்ஸட்ரா. இது வந்து போயிட்டு இருக்க போகுது. கரெக்டுங்களா? இதிலிருந்து இப்போ D கொசிகன் தீட்டாவை காமனாக நம்ம வெளியே எடுத்துருவோம். ஸோ D கொசிகன் தீட்டா /Fn 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் 3 ப்ளஸ் எக்ஸட்ரா. இது வந்து போயிட்டே இருக்க போகுது. ஓகேங்களா? இதிலிருந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கான ஃபார்முலாஸ் என்னன்னு சொல்லிட்டு தெரியும். இதை ஆட் பண்ணும்போது n × n+1/2 மேத்தமெட்டிக் ரிலேஷன்ஷிப். ஸோ D கொசிகன் தீட்டா /Fn n × n+1/2. ஓகேங்களா? இதுதான் வந்து டோட்டல் டைமுக்கான ரிலேஷன்ஷிப். உங்களுக்கு டேப்பர் டைமிங்க்கு இன்கேஸ் ஆஃப் டோட்டல் டைமிங் கேட்குறாங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை யூஸ் பண்ணி தான் நம்மளோட டோட்டல் டைமிங்கை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். சரிங்களா? ஃபைனல் ஃபார்முலாஸ் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம இந்த டேப்பர் டர்னிங் அட்டாச்மெண்ட்டில் ஒரு 4 அட்டாச்மெண்ட் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெத்தட் ஆஃப் டேப்பர் டர்னிங். ஓகேங்களா? ஃபஸ்ட் அட்டாச்மெண்ட் என்ன அப்படின்னா காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தட். நெக்ஸ்ட்டு காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தட். காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தடில் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு இருக்கக்கூடிய லேத் மிஷினில் காம்பவுண்ட் ரெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு காம்பனன்ட்ஸ் இருக்குது. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நம்மளுக்கு இப்போ ப்ளைன் டர்னிங் அப்படின்னா சும்மா ரஃபாக டயக்ராம்ஸ் வரைகிறேன் பாருங்கள். ப்ளைன் டர்னிங் அப்படின்னும் போது நம்மளுக்கு டூலை வந்து இது போல் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வச்சுருப்போம். ஓகேங்களா? ப்ளைன் டர்னிங். இதுவே ஃபேஸ் டர்னிங் அப்படின்னா நம்ம டூலை வந்து இந்த போல் இது போல் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டர்னிங்க்கு இது போல் டூலை நம்ம மூவ் பண்ணுவோம். அதே போல் ப்ளைன் டர்னிங்க்கு நம்மளுக்கு இது போல் நம்ம டூலை மூவ் பண்ணுவோம். கரெக்டுங்களா? இப்போது இந்த டேப்பர் டர்னிங்க்கு ஒன்றும் கிடையாது. இது வந்து தேவையான அந்த டேப்பர் ஆங்கிளுக்கு நம்ம இந்த காம்பவுண்ட் ரெஸ்ட்டை வந்து நம்ம டில்ட் பண்ணி வச்சுருக்குறோம். அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. சரிங்களா? சிம்பிள். நம்மளுக்கு எவ்வளோ ஆங்கிள் வேணுமோ அந்த ஆங்கிளுக்கு நம்ம இந்த டூலை வந்து
காம்பவுண்ட் ரெஸ்ட்டை டில்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதிலிருந்து நம்ம மூவ் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான ரெக்கார்டு ஆங்கிள் வந்து கிடச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி சொன்னது தான் தீட்டான்றது ஆங்கிள், நார்மல் டேப்பர் ஆங்கிள். 2 தீட்டான்றது இன்க்ளூடட் ஆங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கொஷனில் கொடுத்தாங்கனாவே அது 2 தீட்டா. ஓகேங்களா? அது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஷின் சால்வ் பண்ணும்போது அது உங்களுக்கு யூஸ் ஆகும். இன்க்ளூடட் ஆங்கிள்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக எடுத்து எழுத தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ இந்த காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தடில் இருந்து ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது இந்த ஃபீச்சர் தான். அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்டர்னல் ஆஸ் வெல் அஸ் எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங் இதால் பண்ண முடியும். ஓகேங்களா? இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங்கை இதால் பண்ண முடியும். ஓகேங்களா? எக்ஸ்டர்னல் மெத்தடும் போது நார்மலாக இந்த டூலே வச்சுக்கலாம். இன்கேஸ் ஆஃப் இன்டர்னல் டர்னிங்கும் போது ஜஸ்ட் வந்து இது கூட வந்து போரிங் பாரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னா இது போல் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து போரிங் பார்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அட்டாச்மெண்ட்டை அப்படியே கன்வெர்ட் பண்ணும்போது இதுக்குள்ளே இன்டர்னல் டர்னிங்கை நம்மளோட பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இன்டர்னல் டர்னிங் அண்ட் எக்ஸ்டர்னல் டர்னிங் வந்து காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தடில் பண்ண முடியும். அதே போல் இதோட டேப்பர் ஆங்கிள், பாசிபிள் ஆங்கிள் வந்து டேப்பர் ஆங்கிள் பாசிபிள் ஆங்கிள் எவ்வளோ அப்படின்னா ±45 டிகிரி. ஓகேங்களா? ±45 டிகிரி வரைக்கும் இதால் டேப்பர் டர்னிங்கை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதே போல் இதோட அக்யூரசி, ஓகேங்களா, தீட்டா அக்யூரசி எவ்வளோ அப்படின்னா 0.5 டிகிரி. ஓகேங்களா? அப் டு 0.5 டிகிரி வரைக்கும் இதோட அக்யூரசி வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா டெயில் ஸ்டாக் மெத்தட். ஒன்றும் கிடையாது, ஹெட் ஸ்டாக்கை நம்ம நார்மலாக வச்சுக்கிட்டு டெயில் ஸ்டாக்கு நம்ம ஹெட் ஸ்டாக்கு நேராக வைக்காமல் சம் ஆஃப்செட் டிஸ்டன்ஸ், ஓகேங்களா, சம் ஆஃப்டன் டிஸ்டன்ஸுக்கு நம்மளுக்கு இந்த டெயில் ஸ்டாக்கை மூவ் பண்ணி வச்சுருக்க போகிறோம். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக வந்து இந்த டூல் வந்து சம் டில்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த டில்ட் ஆகிருக்கிறத வச்சு தான் அதாவது ஆஃப்செட், ஓகேங்களா, ஆஃப்செட்டை வச்சு தான் நம்மளுடைய டேப்பர் ஆங்கிளை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அப்படி இல்லைனா டேப்பர் ஆங்கிளை வச்சு எவ்வளோ ஆஃப்செட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? இதை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு நம்ம டூவில் வந்து எப்பயும் போல் அதாவது பிளைன் டர்னிங், ஓகேங்களா, பிளைன் டர்னிங் வந்து நம்மளுக்கு ஹரிசாண்டலாக மூவ் பண்ணுவோம். ஸோ ஹரிசாண்டலாக மூவ் பண்ணும்போது ஆல்ரெடி ஒர்க் பீஸ் வந்து தேவையான ஆங்கிளுக்கு டில்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம பிளைன் டர்னிங்கை மூவ் பண்ணும்போது நார்மலாக வந்து கட் எடுக்கும் போது நம்மளுக்கு தேவையான ரெக்கார்ட் டேப்பர் டர்னிங் ஆப்ரேஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஆஃப்செட்டை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆஃப்செட் ஈக்குவல் டு d0 மைனஸ் df டிவைடட் பை 2. ஓகேங்களா? இதான் வந்து ஆஃப்செட்டுக்கான ரிலேஷன்ஷிப், ஆஃப்செட்டுக்கான ஃபார்முலாஸ். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ஜென்ரலாக தெரியும் என்ன அப்படின்னா tan θ ஈக்குவல் டு டேப்பர் ஆங்கிளுக்கான ஃபார்முலாஸ். tan θ ஈக்குவல் டு d0 மைனஸ் df டிவைடட் பை 2 எல்ன்றது இந்த இடத்துல லென்த் ஆஃப் ஒர்க் பீஸ். ஓகேங்களா? இந்த எல் மறந்துடாதீங்க. இதில் வந்து நம்மளுக்கு இதை இந்த ஃபார்முலாஸில் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா ஆஃப்செட் டிவைடட் பை எல் ஈக்குவல் டு tan θ. ஸோ நம்மளுக்கு ஆஃப்செட் தான் தேவை. ஸோ ஆஃப்செட் ஈக்குவல் டு எல் இன்ட்டு tan θ. ஓகேங்களா? இப்போ வந்து அவங்க இவ்வளோ தான் டேப்பர் ஆங்கிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆஃப்செட்டோட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு இதிலிருந்து நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆஃப்செட்டை வச்சு நம்மளுக்கு தேவையான ரெக்கார்ட் ஷேப்பை வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இதிலிருந்து இப்போ மெயினான ஃபீச்சர், ஓகேங்களா, இந்த டேப்பர் அட்டாச்மெண்ட்டில் டெயில் ஸ்டாக் மெத்தடில் முக்கியமான ஃபீச்சர் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இதால் எக்ஸ்டர்னல் டேப்பரிங் மட்டும்தான் பண்ண முடியும். ஓகேங்களா? கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங் மட்டும்தான் இதோட பண்ண முடியும். அதே போல் இதோட ஆஃப்செட், ஓகேங்களா, லெஸ் தென் 10 mm இருக்கணும். ஆஃப்செட் வந்து லெஸ் தென் 10 mm இருக்கணும். ஆஃப்செட் டிஸ்டன்ஸ் 10 mm விட அதிகமாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது இதோட அக்யூரசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னா அப் டு 0.1 டிகிரி வரைக்கும் இதோட அக்யூரசி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த டெயில் ஸ்டாக் மெத்தட் மூலிமா 0.1 டிகிரி அளவுடைய அக்யூரேசியான காம்போனன்ட்ஸை டேப்பர் டர்னிங்கை இதெல்லாம் நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்தது டேப்பர் அட்டாச்மெண்ட், தேர்ட் ஒன். இந்த டேப்பர் அட்டாச்மெண்ட்ன்றது ஒன்றும் கிடையாது, நம்மளுக்கு
நார்மலாக வந்து ஸ்லைட் வே ஓகேங்களா, இந்த ஸ்லைட் வேவும் இந்த கைட் வேவும் நம்மளுக்கு பேரலாக இருக்கும். இன்டர்ன் ஆஃப் பிளைன் டர்னிங் ஆப்ரேஷன் வச்சுக்கோங்களேன். பிளைன் டர்னிங் ஆப்ரேஷனாக அந்த ஸ்லைட் வேவும் கைட் வேவும் சேமாக இருக்கும். ஓகேங்களா, இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்லைட் வேவே ஆக்சுவலி இது போல் இருக்கும், இதுக்கு பேரலாக. ஓகேங்களா, இந்த லைனும் பேரலாக இருக்கும். ஸ்லைட் வேவும் கைட் வேவும் நம்ம ரெக்கார்ட் ஆங்கிளுக்கு வந்து ஆக்சுவலி இதுதான் வந்து டேப்பர் ஆங்கிள் தீட்டா. இந்த டேப்பர் ஆங்கிளுக்கு வந்து இந்த ஸ்லைட் வேவை வந்து நம்ம டில்ட் பண்ணுறோம். ஓகேங்களா, அப்படி டில்ட் பண்ணும்போது இந்த ஸ்லைடு வே கூட சேர்ந்து இந்த சேடலும் வந்து நம்மளுக்கு டில்ட் ஆகுது. ஓகேங்களா, இந்த இடத்துல காம்பவுண்ட் ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு அதோட ஆங்கிளாக மாற்ற போகிறது கிடையாது. இந்த இடத்துல காம்பவுண்ட் ரெஸ்ட்டோட ஆங்கிள் வந்து சேமாக தான் இருக்குது. ஓகேங்களா, இந்த டூல் அந்த காம்போசிட் ஆங்கிளை வந்து நம்ம காம்பவுண்ட் ரெஸ்ட்டோட ஆங்கிளாக மாற்ற போகிறது கிடையாது. சேடல் மட்டும் நம்மளுக்கு தேவையான ரெக்கார்ட் ஆங்கிளுக்கு திரும்பி இருக்குது. ஸோ நம்ம நார்மலாக இப்போ ஒர்க் பீஸ் வந்து எக்ஸ்ட்ராக்கில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நார்மலாக நம்ம மூவ் பண்ணும் போது நம்மளுக்கு தேவையான ரெக்கார்ட் டேப்பர் ஆங்கிள் வந்து இதிலிருந்து நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா, அதே போல் இதோட கீ ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னா இதுலேயும் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங் நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங்கை நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா, அதே போல் மேக்ஸிமம் டேப்பர் ஆங்கிள் பாசிபிள் டு ப்ரொடியூஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா 8 டிகிரி ஒன்லி. அதாவது இந்த ஸ்லைடு வேவும் கைடு வேவும் நம்ம யூஸ் பண்ணி அதாவது டில்ட் பண்ணி எவ்வளோ ஆங்கிள் வந்து நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமமாக வந்து 8 டிகிரி வரைக்கும் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதே வந்து இன்க்ளூடட் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா 16 டிகிரி வரைக்கும் நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இன்க்ளூடட்லாம் ஒன்றும் கிடையாது, 2 தீட்டா தான். ஓகேங்களா, தீட்டா வந்து மேக்ஸிமம் 8 டிகிரி வரைக்கும் தான் இதில் நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதே போல் இதோட அக்யூரசி ஓகேங்களா, இந்த மெத்தடு மூலிமா யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ தூரம் அக்யூரசி நம்மளோட கிடைக்கும் அப்படின்னா 0.1 டிகிரி உள்ள அளவுக்கு அக்யூரசியான காம்போனன்ட்ஸை நம்மளோட இந்த டேப்பர் அட்டாச்மெண்ட்லேருந்து நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா, இந்த எல்லா மெத்தட்லேயும் சொல்லக்கூடிய இந்த 3 பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அது ப்ரீவியஸ் இயர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா, அடுத்தது நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா 4th ஒன் ஃபார்ம் டூல் மெத்தட். ஓகேங்களா, இந்த ஃபார்ம் டூல் மெத்தடுன்றது ஒன்றும் கிடையாது, நம்மளுக்கு என்ன ரெக்கார்ட் ஆங்கிள் தேவைப்படுதோ அதுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம டூலை மேக் பண்ணி வச்சுப்போம். அதாவது இந்த ஆங்கிள் சொல்கிறேன். ஓகேங்களா, நம்மளுக்கு என்ன ஆங்கிள் தேவையோ அந்த ஆங்கிளில் டூல் இருக்கணும். ஓகேங்களா, ஃபார்ம் டூல். இந்த ஃபார்ம் டூலில் நம்ம ரேடியல் ஃபீடு கொடுக்கும்போது இந்த ஃபார்ம் டூலில் என்ன ஆங்கிள் இருக்கோ அந்த ஆங்கிள் வந்து அப்படியே நம்மளுக்கு ஒர்க் பீசஸில் ப்ரொடியூஸ் ஆக போகுது. ஜஸ்ட் சிம்பிள் ப்ராசஸ். ரேடியல் ஃபீல்டு மட்டும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா, இதிலிருந்து நம்ம மேக்ஸிமமாக இதோட கீ ஃபீச்சர் என்னென்ன அப்படின்னா மேக்ஸிமமாக பார்க்கும்போது இதில் 30 ஆர் 45 டிகிரி மட்டும்தான் நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா, அதே போல் இதோட எக்ஸ்டர்னலாக நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இன்டர்னல் டேப்பர் டர்னிங் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஏன்னா ரேடியல் ஃபீடை வந்து நம்ம இன்டர்னல் டேப்பர் டர்னிங்க்கு நம்மளோட கொண்டு போக முடியாது. கரெக்டாங்களா, அதே போல் இதோட ஆங்கிள் என்னென்ன ஆங்கிளில் பண்ண முடியும் அப்படின்னா தீட்டா வந்து 30 டிகிரி ஆர் 45 டிகிரி. அதாவது மேக்ஸிமம் வந்து 30 டிகிரி அண்ட் 45 டிகிரி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா, மேக்ஸிமம் இதோட ஆப்ரேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சாம்பரிங் ஆப்ரேஷன்ஸில் இந்த ஃபார்ம் டூல் மெத்தடை மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுவோம். சாம்பரிங் ஆப்ரேஷன். ஓகேங்களா, இந்த 2 ஆங்கிள் 30 டிகிரி அந்த 45 டிகிரி வந்து அந்த தேவைப்படக்கூடிய அந்த ப்ராசஸ் என்ன அப்படின்னா சாம்பரிங் ப்ராசஸ். சாம்பரிங் ப்ராசஸில் மேக்ஸிமம் இந்த ஃபார்ம் டூல் மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, அதே போல் இதோட அக்யூரசி 4th ஒன் இதோட அக்யூரசின்னு பார்த்தோம் அப்படின்னா டேட்டாவோட அக்யூரசி டூலோட அக்யூரசி எந்த அளவு இருக்கோ அதே அக்யூரசி தான் வந்து நம்மளோட டேப்பர் டர்னிங் ஆப்ரேஷன் அதாவது டேப்பர் காம்போனன்ட்ஸ் நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே அக்யூரசி டிபெண்ட் ஆன் அதர் பராமீட்டர்ஸ். ஆனால் இந்த இடத்துல டூலை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம அந்த டேப்பர் டர்னிங்கை ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ வந்து டூல் எந்தளவு அக்யூரசி இருக்கோ அந்தளவான டேப்பர் காம்போனன்ட்ஸை நம்மளோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா, இந்த 4 மெத்தட் மூலயமா நம்ம டேப்பர் டர்னிங்கை டேப்பர் காம்போனன்ட்ஸை நம்மளால் லேத் ஆப்ரேஷன்ஸ்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். சரிங்களா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். அதிலிருந்து உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கொஷின்ஸை பாருங்கள். இந்த கொஷின்ஸிலிருந்து இந்த 4 மெத்தடோட அப்ரோச்சஸ்
எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான ஐடென்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள் 200 mm லாங். ஸோ அப்போ ஒரு பீஸோட லென்த் எவ்வளோ அப்படின்னா 200 mm. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு விச் சென்ட்ரல் ஆஃப் 80 mm இஸ் டு பி டேப்பர்டு. ஓகேங்களா. 80 mm வந்து அவங்க டேப்பர் பண்ண சொல்கிறாங்க. தேர்ட் இன்க்ளூடட் ஆங்கிள் வந்து 6 டிகிரி. ஸோ இப்போ தீட்டா வந்து 3 டிகிரி. ஓகேங்களா, பாதி. which of the following method is used. அவங்க வந்து இன்டர்னல் டேப்பர் டர்னிங்கா இல்லை எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங்னு சொல்லிட்டு கொடுக்கல. எப்பொழுதுமே கொடுக்காத பட்சத்தில் நம்ம எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங் தான் வந்து டிஃபால்ட்டாக நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா. இப்போ இந்த 3 டேட்டா வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தட் வந்து எக்ஸ்டர்னலாகவும் பண்ண முடியும் as well as இன்டர்னலாகவும் நம்மளால பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட் கண்டிஷன் ஓகே. அதே போல் டேப்பர் அட்டாச்மெண்ட் ஓகேங்களா. இருக்கக்கூடிய 4 மெத்தடுமே வந்து எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங் நம்மளால பண்ண முடியும். ஸோ 4 மெத்தடும் ஓகே. அடுத்தது என்ன அப்படின்னா டீட்டா வந்து நம்மளுக்கு 3 டிகிரின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா. நம்ம ஃபார்ம் டூல் மெத்தடில் பார்த்துருப்போம் 30 or 45 டிகிரி தான் நம்மளோட யூஸ் பண்ண முடியும் ஃபார்ம் டூல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 3 டிகிரியே நம்மளோட யூஸ் பண்ண முடியாது. அப்போது இந்த மெத்தட் வந்து நம்மளுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா. நம்ம தீட்டாவிலிருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. எக்ஸ்டர்னல் டேப்பர் டர்னிங் வந்து இன்கேஸ் ஆஃப் இன்டர்னல் டேப்பர் டர்னிங் அப்படின்னா ஒரு சில ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு எலிமினேட் ஆயிருக்கும். ஏன்னா எக்ஸ்டர்னல்னால எல்லா ஆப்ஷன்ஸ் தான் வரும். அகைன் தீட்டா வந்து 3 டிகிரி அப்படின்றதுனால நம்மளுக்கு இந்த ஆப்ஷன் ஃபார்ம் டூல் மெத்தடு வராது. அகைன் 3 மெத்தட்ஸ் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு லென்த் வந்து 200 mm. ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிள் ஆஃப் செட் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா ஆஃப் செட் ஈக்குவல் டு எல் 200 tan 3 டிகிரி. ஓகேங்களா. இது நம்மளுக்கு போடும்போது அப்ராக்சிமேட்லி நம்மளுக்கு 10 விட கம்மியாக தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஆஃப் செட் மெத்தடும் டெயில் ஸ்டாக் மெத்தடும் நம்மளோட யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா. இந்த ஆஃப் செட் வந்து 10 mm கம்மியாக இருக்கிறதுனால நம்மளோட டெயில் ஸ்டாக் மெத்தடும் யூஸ் பண்ண முடியும். as well as டேப்பர் அட்டாச்மெண்ட்டும் நம்மளோட யூஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா டேப்பர் அட்டாச்மெண்ட்டோட மேக்ஸிமம் ஆங்கிள் 8 டிகிரி. ஆனால் நம்மளுக்கு டீட்டா வந்து மேக்ஸிமம் வந்து 8 டிகிரி வரைக்கும் நம்மளோட யூஸ் பண்ணலாம். இது வந்து 3 டிகிரி தான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ண முடியும், ஃபஸ்ட் ஆப்ஷனும் யூஸ் பண்ண முடியும். ஒன்று யூஸ் பண்ண முடியாது என்ன அப்படின்னா ஃபார்ம் டூல் மெத்தட். ஓகேங்களா. கிளியராக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காம்பவுண்ட் ரெஸ்ட் வந்து எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ண முடியும், 3 டிகிரிஸும் யூஸ் பண்ண முடியும். கிளியர். டேப்பர் அட்டாச்மெண்ட் வந்து மேக்ஸிமம் 8 டிகிரி. ஸோ நம்ம யூஸ் பண்ணலாம். அதே போல் டெயில் ஸ்டாக் மெத்தட் வந்து ஆஃப் செட் வந்து 10 mm கூட கம்மியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் ஆஃப் 10 mm விட அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளோட டெயில் ஸ்டாக் மெத்தடை யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோஸில் டேப்பர் டர்னிங் வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம த்ரெட் கட்டிங் ஆப்ரேஷன்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.